தந்தாலே ஒன்னாங்க ரெண்டாங்க மூணாங்க நாலாங்க வராங்க வராங்க அடி சஞ்சாரமே சந்தாரமே முத்து வட்டாரமே ரஞ்சிதமே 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 மனச காலைக்கு மஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே நண்பர்களே, அதாவது ஏற்காடில் இப்போ நடந்து வத்தல்மலையில் நடந்து போயிருக்கோம். ஏற்காடில் வத்தல்மலையில் ஏதோ தாவரவியல் பூங்கா இந்த பக்கம் இருக்குன்றாங்க. போய் பார்க்கலான்ட்டு போகிறோம். கரெக்டாக இப்போ எங்கே இருக்கிறோன்னா வத்தல்மலை ரோடு எண்டில் இருக்கிறோம். லாஸ்ட் எண்டில் இருக்கும். நம்ம இப்போ போயிட்டே இருக்கோம். அங்கே போயிட்டு நான் விளாக் பண்ணுறேன். பாய். பூங்கான்னாங்க தாவரவியல் பூங்கா இல்லாத காரணத்தினால் இருக்குதா இல்லையா தேவை என்னமோ மூடி காணிச்சிங்க. எங்கள் அப்பா வேலை செஞ்ச ஏரியா தானே அந்த ஊடுக்குதுல பேஸ்மெண்ட் கட்டுறது அந்த காம்பவுண்டு எல்லாம் எங்கள் அப்பா தான் கட்டுச்சு. கீழே பேஸ்மெண்ட் எஸ்டேட் மாதிரி ரொம்ப கணக்கு. ஆனால் எத்தனை வருஷம் ஆகுது ஒன்றுமே கட்டி பிடிக்காது. மரம் வர அவ்வளோ தனியாக அழகாக இருக்கு. போ போ ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த இடத்துல சில சுலபமாகவும் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு சில ஃபோட்டோஸ் தான் அவ்வளோ ஒன்றும் வர்த்தால இடம் நல்லா இருக்க சீனேரி நல்லா இல்லை அவ்வளோ. கீழே போயிட்டு லாக் பண்ணுறேன். பாய். என்ன பண்ணிட்டுருக்கலாம் இப்போ நான் ரோட்டில் உட்காந்துருக்கேன் நண்பர்களே. என்ன ஆச்சுன்னா ஒரே போட்டோ மேலே போட்டோ எடுக்கிறாங்க நண்பர்களே. ஒரே காமெடியாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல நண்பர்களே. வாங்கடா வாங்கடா 1 மணிக்குள்ளே கீழே இறங்கலான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறோம் நண்பர்களே. சரி, வீடியோ முடிச்சுட்டு நான் கீழே வந்துட்டு இன்னொரு வீடியோ பண்ணுறேன். பாய். நம்ம இருக்கிற இடத்துல தண்ணி அப்படியே கொஞ்சமாக போகுது. ஏன்னா மழை காலம் இல்லையா, மழை காலம் இல்லை. இப்போ வெயில் காலம் வந்துச்சுனால தண்ணி கம்மியாயிடுச்சு. கொஞ்சமாக தான் போகுது. தெரியும் பாம்பு வந்த உடனே ஒரு பாம்புடாப்பா பாம்பு தெரியுது. பாம்பு ஒன்று போயிடுச்சு, சின்னதாக இருந்துச்சு. ஒருத்த ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறாங்க. சரி, பாய். ரோட்டில் நண்பர்களே எப்பவுமே ஆள வர மாட்டேன். என்ன பண்ணுறது தெரியல. அதோ ஃபோட்டோ எப்படி கேட்குறாங்க நண்பர்களே. வந்த ஒரு பட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்காங்க வர மாட்டேன். சரி, ஓகே, நான் இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ போடுவேன். வரத்துல பூச்ச கொட்டு நேரத்தில் பட்டுன்னு பத்தியா ரஞ்சிதமே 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 மனச காலைக்கு மஞ்சிரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச காலைக்கு மஞ்சிரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சம் வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே அதிக்கிற வயசு சத்திரமே சத்திரமே கட்டு மல்லி கட்டி வச்சாங்க.